So guys, here it is our bike, dream bike, Duke 390. Duke 390 வேறு Adventure 390 GS 310. ஸோ இந்த இன்ஜின் அண்ட் இதில் கொடுத்துருக்க ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்க்காக தான் வந்து பார்த்தா மெயினாக இந்த வண்டி வந்து சூஸ் பண்ணோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தா BMW தான் எடுக்கலான்னு ஒரு பிளானில் வந்து இருந்தோம். நாங்கள் வந்து வாங்கினது வந்து ப்ரைஸ் என்னது அப்படின்னா 2,40,000. 2 lakh தானே சொன்னால். இதுக்குள்ளே தான் வந்து பார்த்தா நான் இப்போ உட்காந்துட்டு இருக்கேன். நான் மட்டும் இல்லை, 2 பேர் உட்காந்துருக்கானுங்க. பார்த்தீங்களா, வெளியே வரான் கேமரா. பசங்க தான் வேலையை காமிச்சு வச்சிருக்கானுங்க. Fortnite, லவ் யூ பேபி, லவ் அது இதுன்னு பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருக்காங்க. வணக்கம், வெல்கம் பேக் டு அவர் சேனல் யூடியூபர் MKLR. இப்போ நல்லா இருப்பீங்க சொல்லி நம்புறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, எதுக்கு Duke 390 BS6 எடுத்தீங்க, ஃபேஸ் லிஃப்ட் வெர்ஷன் வருது, BMW 310 இருக்குது, ஏன் இதெல்லாம் பார்க்காம Duke 390 எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் வந்து உங்கள் மனசுக்குள்ளே வந்துருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் சால்வ் பண்ணுற மாதிரி தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ முழுக்க நான் வந்து பார்த்தீங்கன்னா GoPro Hero 8 வந்து எடுக்க போகிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாய்ஸ் அப்படி இப்படி இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க, வாய்ஸ் அந்தளவுக்கு இருக்காது. ஸோ GoPro Hero 8 பெஸ்ட்டாக தான் வந்து பண்ணால் இருக்கும், வீடியோ ஆடியோ எல்லாமே. ஸோ இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பின்னாடி வந்து பார்த்தா ஃபோட்டோ ஷூட் போயிட்டுருக்கு. ஸோ ஃப்ரெண்ட் எல்லாம் இன்னும் வந்து பார்த்தா ஃபோட்டோ ஷூட் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம இன்ஸ்டாகிராமில் வரும், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஒரு ஸ்பாட்டை வந்து பார்த்தா கண்டுபிடிச்சோம் எங்கள் வீட்டுக்கு போகிற வழியில். ஸோ ஃபோட்டோ ஷூட் வந்து பார்த்தா போய்கிட்டு இருக்குது நம்ம வண்டியில். ஸோ மழை பெய்யறனால வந்து பார்த்தா கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது, ஃபோட்டோஸும் ஜம்முன்னு விழுது. ஸோ guys, here it is our bike, dream bike, Duke 390. இது எதுக்கு செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு பல கேள்விகள் வந்து இருந்துச்சு. எஸ், இங்கே வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு, மழை பெய்யலை, லைட்டாக தூத்திக்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்காக வீடியோ எடுக்கணும்னு வண்டியெலாம் க்ளீன் பண்ணேன். பட் மழை வந்து லைட்டாக சொதப்பி விட்டுருச்சு. இதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தா Duke 390 இல்லை KTMல ஏதாவது ஒரு வண்டி வந்து பார்த்தா ட்ரீம் பைக்காக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அது வந்து என்னது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து பார்த்தா ஆக்சுவலாக GoPro Hero 8 வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ வண்டி வாங்கினக்கு ஒரு மெயினான காரணமும் வந்து பார்த்தா இந்த டிஸ்பிளே தான். ஸோ அண்ணன் வந்து பார்த்தா அப்பாட்டா தான் சொன்னான், இந்த டிஸ்பிளே நல்லா இருக்குது, இதுக்காகவே வண்டி வாங்கலாம் அப்படின்லாம் வந்து பார்த்தா பேசிகிட்டு இருந்தால். நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தா இதில் இருக்குது அண்ட் மோர் கலர்ஃபுல்லாக வந்து பார்த்தா இருக்குது. அண்ட் இன்னும் நிறைய பேர் என்ன கேள்வி கேட்டிருந்தீங்க அப்படின்னா, எதுக்கு வந்து ஃபேஸ் லிஃப்ட் வெர்ஷன் பார்க்காம இந்த வண்டி வந்து எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ புது RC 200 வந்து எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வந்து கமெண்ட் பண்ணாங்க. எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பிடிக்கல, ஒரு 50% தான் பிடிச்சிருக்குன்னு வைங்களேன் பழைய மாடலோட. ஸோ நம்ம வந்து Duke 390 வாங்குறதே வந்து பார்த்தா இந்த லுக்குக்காக தான். ஸோ ஃபேஸ் லிஃப்ட் வெர்ஷனில் அந்த லுக்கை சொதப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தா மனசு வந்து பார்த்தா உடஞ்சி போயிடும் எங்களுக்கு. R15 V4 அதுக்கப்புறம் V3 வந்து ஆக்சுவலாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் V3யோட லுக் தான் வந்து பார்த்தா நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி. ஸோ V3யோட ப்ரைஸ் வந்து பார்த்தா அப்படியே வந்து டபுள் மடங்கு வந்து பார்த்தா ஆக்கிட்டாங்க. சில ஷோரூமில் வந்து வண்டி இருந்துச்சு, ஸோ அவங்க வந்து பார்த்தா ப்ரைஸ் வந்து டபுள் த அமௌண்ட் வந்து ஆக்கிட்டாங்க. ஸோ அதே மாதிரி இதுக்கு ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து பார்த்தா Duke 390 BS6 இந்த வெர்ஷனே வந்து பார்த்தா எடுத்துட்டோம். ஸோ RC 200 எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு, அதாவது RC 200 390 புது லுக் வந்து எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ GoPro Hero 8 ஃபோனுக்கு ஸ்விட்ச் ஆகிட்டேன். எனக்கு காற்று வந்து அடிக்கி, இதுலேயும் உங்களுக்கு கேட்குமா அப்படின்னு சொல்லி வந்து தெரில. ஸோ அந்த 400cc செக்மெண்ட்டில் வந்து என்ன வண்டிலாம் இருக்குது அப்படின்னா Duke 390 இருக்குது, RC 390 இருக்குது, Dominar 400 அப்படின்னு நிறைய பைக் வந்து பார்த்தா சொல்லிட்டே போகலாம். நம்ம பார்த்த பைக் என்னதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா Duke 390 வேறு Adventure 390 GS 310. அது ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்தோம், அட்வென்ச்சர் அண்ட் நான் அட்வென்ச்சர் வண்டி பார்த்தோம். அது எல்லாமே பார்த்தாலுமே சரி, பட் 390cc ஒரு பெஸ்ட் பைக்னா அது வந்து பார்த்தா Duke 390 தான். ஒரு வேறு லெவல் பவர் இருக்கிற மிஷின் வந்து பார்த்தா இது செம காற்று அடிக்குது. ஸோ சவுண்ட், அந்த காற்று சவுண்ட் வந்து கொஞ்சம் கேட்டுச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. சரி, இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த இன்ஜின் அண்ட் இதில் கொடுத்துருக்க ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்க்காக தான் வந்து பார்த்தா மெயினாக இந்த வண்டி வந்து சூஸ் பண்ணோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தா BMW தான் எடுக்கலான்னு ஒரு பிளானில் வந்து இருந்தோம். பட் அது வந்து கொஞ்சம் ஓவர் காஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. BS6 ப்ரைஸ் வந்து குறைச்சிருக்காங்க. பட் அது என்னதான் இருந்தாலும் ஒரு 310cc வண்டி. ஸோ அதில் வந்து பார்த்தா இந்த மாதிரி டிஸ்பிளேலாம் வந்து பார்த்தா கிடையாது. ஸோ இது வந்து ஃபுல்லி கலர்ஃபுல்லாக, அதாவது நைட்லாம் டைம் நம்ம போகும்போது வந்து பார்த்தா இது வந்து பிளாக் ஆயிரும். ஸோ நம்ம டே மோட் நைட் மோட்னு வச்சுருப்போம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனில், அந்த மாதிரி. Dominar 400 இருக்கலாம் ப்ரோ, அது வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, Dominar 400 வந்து பார்த்தா நம்ம ஆல்ரெடி வந்து வச்சிருந்தோம். பட் அது வந்து நம்ம வந்து பார்த்தா கொடுத்துட்டோம். ஸோ அதனால் திரும்படி Dominar 400 போக வேண்டாமே அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தா இந்த வண்டியை நம்ம வந்து பார்த்தா எடுத்தோம். இதோட மைலேஜ் என்ன, இது என்ன ப்ரைஸுக்கு வாங்கணும் அப்படி இப்படின்னு உங்களுக்கு வந்து பார்த்தா நிறைய கேள்விகள் வந்து பார்த்தா இருக்கும். மெயினாக வந்து ஃபேஸ் லிஃப்ட் வெர்ஷன் இருக்குல்ல ப்ரோ, அதை வாங்கியிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து பார்த்தா நிறைய பேர் ஆக்சுவலாக வந்து பார்த்தா கேட்டிருந்தீங்க. ஸோ அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், அதான் RC 200 மாதிரி லுக்ஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா மனசு வந்து பார்த்தா உடஞ்சி போயிடும். ஸோ இது வந்து பார்த்தா ஒரு பெஸ்ட் நேக்டு பைக் அண்டர் 400cc ஓகேங்களா. BS6னால எக்ஸாஸ்ட் நோட் வந்து பார்த்தா அந்த பழைய KTM அளவுக்குலாம் வந்து இல்லை. பட் என்னதான் இருந்தாலும் எக்ஸாஸ்ட் நோட்டுக்காக நம்ம வந்து பார்த்தா வண்டி வந்து வாங்கலை. இந்த ஒரு லுக்கு, பவர் அண்ட் இதில் கொடுத்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்க்காக தான் வந்து பார்த்தா நம்ம வந்து வண்டி வந்து வாங்கியிருந்தோம். இன்னும் நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி வந்து என்னதுன்னா, ஏன் ப்ரோ கிரே கலர் எடுத்திருந்தீங்க அப்படின்னு. கிரே கலர் தான் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க, ஏன் கிரே எடுத்திருந்தீங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா கேட்டிருந்தீங்க. ஸோ ஒயிட் வந்து பார்த்தா அந்த அளவுக்கு வந்து நல்லா இல்லை, எங்களுக்கு வந்து பார்த்தா அது வந்து பிடிக்கல. ஏன்னா KTMனாலே அந்த ஆரஞ்சு தான். ஸோ இந்த பிளாக், ஆரஞ்சு அண்ட் கிரே ஃபினிஷ் வந்து பார்த்தா சூப்பரான லுக்கில் வந்து பார்த்தா இருக்குது. 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தா வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தா இந்த அளவுக்கு வந்து பார்த்தா இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தா ஒரு 20,000 கிட்ட வந்து பார்த்தா ப்ரைஸ் வந்து பார்த்தா கூடி இருக்குது. இன்னும் நம்ம வந்து இந்த ஃபேஸ் லிஃப்ட் வெர்ஷன்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த வண்டி வாங்கணும்னு நினச்சா
ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைக் ஆயிரும். ஏன்னா ஒரு கஸ்டமர் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா V3 வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக V4 வந்து லான்ச் ஆனதுக்கப்புறம் ஸோ V3 ப்ரொடக்ஷன் எல்லாமே ஸ்டாப் பண்ணிடுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அப்போ வந்து அவங்க V3 வாங்கிட்டு வந்தபோது என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்கள் வண்டி ப்ரைஸ் என்னது அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40,000 நியர்லி வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது ப்ரைஸு. V3 நல்லா இருக்கா இல்லை V4 வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு V4ஓட R15M அந்த கலரிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இருந்துச்சு R15Mல. ஸோ தூரத்துலேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா செம லுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. RC200 RC390 ஜென்ரேஷன் 1 பிடிச்சிருக்கா, ஜென்ரேஷன் 2 பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் 1 தாங்க. ஸோ ஜென்ரேஷன் 2 வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்லா இல்லை. இன்னும் நேரில் பார்க்கல. நேரில் பார்க்குறவங்கன்னா நம்ம எதுவுமே அது ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ZX 10R வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. நிறைய பேர் கேவலமாக இருக்குன்னு சொன்னாங்க. பட் வேறு லெவல் லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு புது வண்டி. பட் என்னதான் இருந்தாலும் பழைய அளவுக்கு வரலனாலும் புதுசு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு வந்து மேட்ச் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஒரு 400cc-க்குள்ளே நீங்கள் ஒரு வண்டி வாங்க போகிறீங்கன்னா என்ன வண்டி வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டியூக் 390, RC390, அட்வென்ச்சர் 390, வேறு வந்து பார்த்தீங்கன்னா டாமினார் 400, BMW. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக நிறைய வண்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நீங்கள் என்ன வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வண்டி வந்து எந்த ஷோரூமில் எடுத்திருந்தீங்க, எவ்வளோக்கு எடுத்திருந்தீங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம், நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி பார்த்துருப்பீங்க போல அந்த ஆர்வத்தில் பைக் டெலிவரி எடுக்கிறத. ஸோ வண்டி வந்து நாங்கள் வந்து வாங்கினது வந்து ப்ரைஸ் என்னது அப்படின்னா 2,40,000. 2 lakh தானே ஷிட். வண்டி நாங்கள் வாங்கின ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,40,000 வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. திருநெல்வேலியில் இருக்க ஷோரூமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தோம். ஸோ திருநெல்வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு KTM ஷோரூம் தான். ஸோ டவுனில் இருக்க ஷோரூமில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து எடுத்திருந்தோம். அங்கே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 3 390 வந்து இருந்துச்சு. 3மே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து புக் ஆயிடுச்சு. 2 கிரே ஒரு ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ அதில் ஒன்று நம்ம புக் பண்ணி வச்சிருந்தோம். இன்னும் 2 வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு ஆட்கள் வந்து புக் பண்ணி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ வண்டி வந்து செம டிமாண்டில் போயிட்டுருக்கு. அதனால தான் இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொன்னாங்க எங்களுக்கு. ஸோ அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா 2 தடவை வண்டி வந்து கன்னியாகுமரி வந்து எடுத்துகிட்டு போயிருக்கான். ஸோ அதான் பவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வண்டி ஃபுல் பவர்லாம் இந்த ஓட்டல. ஏன்னா இன்னும் 1000 கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்தா நம்ம வந்து அச்சீவ் பண்ணலை. அந்த ஃபஸ்ட் சர்வீஸுக்கு எடுத்தா வந்து பார்த்தா நம்ம வந்து நல்லா வந்து வண்டியை வந்து ஓட்டலாம். ஸோ அதான் வந்து பார்த்தா கம்பெனி தரப்பில் வந்து சொல்லுவாங்க. 5000 RPM கிராஸ் பண்ணாமல் தான் வந்து பார்த்தா அண்ணா வந்து இத்தனை நாள் வந்து வண்டி வந்து ஓட்டியிருக்கான். கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்தா அரௌண்ட் 350 to 400 கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்தா வண்டி வந்து ஓட்டியிருக்கோம். ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ GoPro Hero 8 வந்து எடுக்கிறேன்னு சொன்னேன். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தா ஃபோனில் ஸ்விட்ச் ஆனால் காற்று அடிக்குதுன்னு சொல்லி நம்ம ஃபோனில் எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தா சுத்தமாக காற்றே அடிக்கல. ஸோ இட்ஸ் ஹேப்பன், ஓகேங்களா. ஸோ 400cc-க்குள்ளே நீங்கள் ஒரு வண்டி எடுப்பீங்க அப்படின்னா என்ன வண்டின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களோட ட்ரீம் பைக் பிளான் பண்ணி வச்ச பைக் என்னது அப்படின்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து கமெண்ட் பண்ணலாம். ஸோ இப்போ டைம் அரௌண்ட் வந்து பார்த்தா 3:30 ஆகுது. 3:30 மாதிரியே வந்து இருக்குது கிளைமேட் திருநெல்வேலியில் மட்டும் இல்லை, நிறைய இடங்களில் வந்து பார்த்தா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா இட்ஸ் ரெய்னி சீசன். ஸோ அவ்வளோதான் கைஸ், தேங்க்யூ, பாய். ஸோ கைஸ் இப்போ டைம் அரௌண்ட் வந்து பார்த்தா 4:21 ஆகுது. என்னடா எக்கோ அடிக்கி எங்கே இருக்குது அப்படிலாம் கேட்காதீங்க. ஒரு வேறு லெவல் ஸ்பாட்டுக்கு வந்து வந்தோம். ஸோ பின்னாடி கண்டெய்னர்லாம் தெரியுதா, ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்தோம். பட் மழை பெய்யறனால ஒரு இதுக்குள்ளே உட்காந்துருக்கோம். இது என்னன்னே பேர் வந்து சொல்லதில்லை. வெயிட் பண்ணுங்க, நான் ஃப்ரண்ட் கேமரா எடுத்து காமிக்கேன். உள்ளே உட்காந்துருக்கோன்னா இதுக்குள்ளே தான் வந்து பார்த்தா நான் இப்போ உட்காந்துட்ருக்கேன். நான் மட்டும் இல்லை, 2 பேர் உட்காந்துருக்கானுங்க. பார்த்தீங்களா, வெளியே வரான் கேமராவோட. அவன் இதில் உட்காந்துருக்கான், இன்னொருத்தங்க இங்கே உட்காந்துருக்காங்க, நான் இதில் உட்காந்துருக்கேன். ஸோ மழை தூத்துச்சு வேகமாக, அதனால தான் இதுக்குள்ளே வந்து உட்காந்துருக்கோம். ஸோ இந்த ஸ்பாட் தான், இந்த 2 கண்டெய்னருக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வந்திருந்தோம். ஸோ டியூக்கை விட்டுட்டு R15 சேம் டே, ஒரே ஆட்கள்லாம், ஒரே டிஷர்ட்டு, ஒரே சட்டை, எல்லாம் அதே கர்மம் தான். ஸோ பைக் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. ஸோ பசங்க தான் வேலையை காமிச்சு வச்சுருக்கானுங்க. Fortnite, லவ் யூ பேபி, லவ் அது இதுன்னு பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுருக்காங்க. ஸோ இந்த இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டோப் அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த இடம் வந்து. இந்த ப்ளூ ரெட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மேட்ச் ஆகுது. இப்போ நம்ம வண்டி நிற்கும் போது மாசாக இருக்குது.